ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஏஜேவேல் vlogs தமிழ். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் ஓவன் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக டெக்ஸ்சர், பாருங்கள் எவ்வளோ மாய்ஸ்டர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓவன் இல்லாமல் எப்படி இப்படி பர்ஃபெக்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி கரெக்டான டெக்ஸ்சரில் கேக் வரணும்னா கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக கேக் வரும். 1.5 கப் மைதா எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுக்கலாம். 1.5 கப் மைதாக்கு 3/4 கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது விருப்பப்பட்டால் ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 கப் ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில், பட்டர் இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில் அது மாதிரி எடுத்துக்கோங்க. எதுவும் ஸ்மெல் இல்லாத மாதிரி ஆயிலாக எடுத்துக்கோங்க. 1/2 கப் தயிர், ஃப்ரெஷ் கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பால் 3/4 கப் அளவுக்கு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி ஒரு 2 டைம்ஸாக பாலை ஆட் பண்ணி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண சுகர் நல்லா கரையிற அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவே ஈஸியாக கேக் பட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். 1 ஸ்பூன் ரெட் கலர் டியூட்டி ஃப்ரூட்டி அண்ட் 1 ஸ்பூன் க்ரீன் கலர் டியூட்டி ஃப்ரூட்டி. இது சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது ரெடி பண்ணிகிட்ருக்க இதே டைமில் நான் கேஸில் சிம் பண்ணி வச்சுருக்கேன் அடுப்பு. ஒரு பழைய இட்லி பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி சால்ட் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சால்ட் வந்து மறுபடியும் எப்போ நீங்கள் கேக் பண்ணாலும் இதே சால்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அது பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டைமில் இந்த இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் இருக்கிற மாதிரி கேக் பேட்டர் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆனதும் இட்லி பாத்திரத்தை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இதை அதில் செட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி இது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் மேலாக. இது பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இட்லி பாட் வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. நல்ல ஒரு துணி வச்சு ஓப்பன் பண்ணுங்கள், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி பிளேட்டெல்லாம் அதில் செட் பண்ணி வச்சு மூடி வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து சிம்லேயே தான் இருக்கணும். ஒரு 20 to 30 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டூத் பிக் இல்லாட்டி நைஃப் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா பேட்டர் எதுவும் ஒட்டலைன்னா கேக் ஃபுல்லாக பாயில் ஆகிடுச்சு. இப்போ வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா ஆற வைக்கணும். ஆறினதுக்கப்புறம் நம்ம அந்த மோட்லேருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சாஃப்டாக, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கீழ்த்தட்டில் இருக்கக்கூடியது வந்து இந்த மாதிரி கீழே ப்ரௌன் கலராகவும் மேலே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவும் இருந்துச்சு. மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே 2 சைடும் எல்லோ கலராகவே இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தா போதும், ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க, குஷி ஆகிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.